ஹாய் ஆல், இந்த வீடியோவில் காலிஃப்ளவர் ஃப்ரை எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். அதுக்கு காலிஃப்ளவரை சால்ட் போட்டு பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பவுலில் 2 ஸ்பூன் தயிர், அப்புறம் 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் சிக்கன் 65 மசாலா ஒரு 4 டீஸ்பூனும், அப்புறம் கலருக்காண்டி ஃபுட் கலரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அதில் ஆயில் ஊற்றி இப்போ அதை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோன்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு குட்டி பீஸ் போட்டு செக் பண்ணி பார்த்துக்கிறேன் எண்ணெய் சூடாகிடுச்சான்ட்டு. அப்புறம் எல்லாத்தையுமே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஈஸியாக இருக்கும், கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோஸை பார்க்கலாம்.